ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மை ஃபேமிலி எஸ்கேஎஸ். இன்றைக்கி ஒரு வீக்கெண்ட் vlog தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக நாங்கள் இன்றைக்கெல்லாம் வந்துட்டு ஆனைக்கட்டி போகிறோம், ஒரு அவுட்டிங் போகிறோம். வில்லேஜ் ரெசார்ட் போகலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டோம். அப்புறம் பார்த்தா அந்த ரெசார்ட்டில் வந்துட்டு அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் வந்து பார்க் போகலான்னு சொல்லிட்டு அங்கே ஆனைக்கட்டிக்கிட்ட ஒரு பார்க் இருக்குன்னு எங்கள் அண்ணா சொன்னார். ஸோ அங்கே போயிட்டுருக்கோம், வாங்க பார்க்கலாம். பார்த்தா ஊட்டிக்கு போகிற மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப ஹில்ஸில் வந்து ரோடெல்லாம் வந்து பெண்ட் ஆகி அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்தா ஊட்டி ஃபீல் ஆச்சு எங்களுக்கு. நானும் சித்துவும் ஃபஸ்ட் டைம் ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறோம். இதில் சித்துக்குட்டியை நாங்கள் எல்லோரும் வந்து பயமுறுத்திட்டோம். சித்துக்குட்டி இங்கே எலிஃபெண்ட் வரும் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அவன் வந்துட்டு நிஜமாவாம்மா எலிஃபெண்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பயந்துக்கிட்டான். அப்புறம் பார்த்தா ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டான் எலிஃபெண்ட்டை பார்க்கணுன்ட்டு. அப்புறம் போகிற வழியில் எல்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருந்தான். அம்மா எலிஃபெண்ட் எப்போ வரும், எங்கே வரும் எல்லாம் கேட்டுக்கிட்டே வந்தான். அப்புறம் கடைசி வரை எங்களால் எலிஃபெண்ட் பார்க்கவே முடியல. ஆக்சுவலாக நாங்கள் மாங்கரையெல்லாம் தாண்டிட்டோம். தாண்டி 3 செக் போஸ்ட்டையும் தாண்டிடணும். தாண்டினா தான் நம்மளுக்கு அந்த நம்ம போக வேண்டிய பார்க்கே வரும். ஆக்சுவலாக எஸ்ஆர் ஜங்கிள் ரெசார்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரெசார்ட்டையெல்லாம் தாண்டி தான் போகணும். நீலகிரி பயோஸ்பேர் நேச்சர் பார்க்கு, இந்த பார்க்குக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க இந்த கட்டுக்குள்ளே போகணும். இந்த கட்டுக்குள்ளே போய் இன்னும் 2-3 கிலோமீட்டர்ஸ் உள்ளே போகணும். வாங்க பார்க்கலாம். சித்துக்குட்டி ஒன்றா கேட்டுகிட்டே வரான். அந்த பார்க்கில் என்ன இருக்கும் ஏது அப்படின்னு எல்லாம் கேட்டுகிட்டே வரான். அவனுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. அவனுக்காக தான் ஆக்சுவலாக இந்த பார்க்கே போகலான்ட்டு எங்கள் நாத்தனார் வந்து பிளான் போட்டாங்க. அவனுக்கு ரொம்ப பெட்ஸ் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவனை இங்கே கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி போனோம். ஆக்சுவலாக இங்கே என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா அங்கே வந்து ஃபுட்டு கிடையாது. ஃபுட்டு வந்து நம்ம வீட்டில் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து அங்கே சாப்பிட்டுக்கலாம். பட் அங்கே வந்து நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் அந்த மாதிரி தான் கிடைக்கும். பட் ஃபுட்டெல்லாம் வந்து அங்கே கிடையாது. ஃபுல்லாக வில்லேஜ் மாதிரி தான் இருக்கும். பக்கத்தில் கடைகள் எதுவுமே கிடையாது. அங்கே உள்ள பார்க்குக்குள்ளே மட்டும் ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் மட்டும் தான் இருக்கும். அங்கே ஃபுட் கோர்ட் இருக்குது. அங்கே வந்து ஸ்நாக்ஸ் மட்டும்தான் அவைலபிள். பட் ஃபுட்டு வந்து நம்ம வீட்டில் இருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். எங்கள் நாத்தனார் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நம்ம பார்க்கு பக்கத்தில் வந்தாச்சு. சித்விக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கான் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க உள்ளே போய் பார்த்துடலாம். இதுதான் என்ட்ரன்ஸ். ஆக்சுவலாக வந்துட்டு 5 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு டிக்கெட் வாங்க வேண்டாம். அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி வந்து டிக்கெட் வாங்கணும். வாங்கிட்டு தான் உள்ளேயே போகணும். இதுதான் எங்கள் அக்கா பொண்ணு மித்ரா. அவங்க எங்கள் அக்கா. இவர் அவங்க வீட்டுக்காரர் விஜயண்ணா. சித்துக்குட்டி ஓடுறான். அங்கே ரேபிட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறக்காக ஓடுறான். இதுதான் என்ட்ரன்ஸுங்க. டொமஸ்டிக் அனிமல் எக்ஸிபிஷன் இருக்குது. இதுக்குள்ளே நிறையா பெட்ஸ் எல்லாம் இருக்குது. பட் ஆனால் எங்களால் ரொம்ப தூரம் நடக்கவே முடியல. இங்கே பாருங்கள், இங்கே டக் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த பார்க்குறக்கே ரொம்ப நேச்சராக இருந்துச்சு.
சித்துக்குட்டிக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணான். அவன் எல்லாத்துக்கும் வந்துட்டு ஃபுட்டு கொடுக்கணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்கள் அண்ணி வந்து வாழைப்பழம் இதுலேயோ வச்சுருந்தாங்க, அதை எடுத்து ஆட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரே ரகலை பண்ணான். நாங்கள் வந்ததை பார்த்துட்டு எல்லா ஆட்டுக்குட்டிகளும் வந்துருச்சு எங்களை பார்க்குறக்கு. நாங்கள் இந்த டைம்னு பார்த்து நாங்கள் எதுவுமே அவங்களுக்கு சாப்பிட்றக்கு எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் நாங்கள் சாப்பிட்றக்கு வச்சுருந்ததெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டோம். எல்லாம் ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அந்த பிளேஸ் எல்லாமே வந்துட்டு எந்த குப்பை எதுவுமே இல்லை, ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அட்மாஸ்பியரு. ரொம்ப ஃபுல்லாக சுற்றி மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் லீவ்ஸ் ஸ்ட்ரக்சர் இருக்குது. இந்த சர்க்கிள், ரெக்டாங்கிள் அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் பேஸ் பண்ணி அவங்க மரத்தையெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். செந்தூரம், அப்புறம் வந்துட்டு பூவம் மரம், இந்த மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வெள்ளை அத்தி. ரொம்ப அங்கே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து ஸ்மெல்லெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த மரத்துக்கிட்ட எல்லாம். இங்கே வந்து ஹைட் பார்த்துட்டு இருந்தோம் நாங்கள். நீங்கள் 5'3" ஹைட்டும் அதே தான். ஹைட் வந்து கரெக்டாக 5. இங்கே வந்து கிட்ஸுக்கு தனியாக பார்க் இருக்குது. அந்த பார்க்கில் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு விளாண்டுட்டு இருந்தோம். இங்கே வந்துட்டு அந்த டாப் பிளாட்ஃபார்ம் அது மேலே ஏறி போய் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு ஹில்ஸ்க்கும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜு, அடுத்த மலை ஏறும்போது நம்மளுக்கு செகண்ட் இருக்கும், அப்புறம் தேர்ட், அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் நிறையா இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு அது. அப்புறம் சித்விக் வந்து ஃபிஷ்ஷு பார்க்கணும் அப்படின்னு சொன்னான்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து அக்வாரியம் இருக்குது. அந்த அக்வாரியமுக்குள்ளே வந்தோம். அக்வாரியமும் மியூசியமும் உள்ளேயே இருக்குது. இங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்குள்ளே வந்து நம்மளோட சீட்ஸ் எல்லாம், அனிமல் சீட்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சு அது வந்து தனியாக வந்து வச்சுருக்காங்க. அதோட லீவ்ஸு, அதோட சீட்ஸ் எல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. அப்புறம் இது ஏதோ பொன்வண்டு அந்த மாதிரியெல்லாம் நிறைய பூச்சியோட இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஃபிஷ்ஷஸோடது அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ நாங்கள் சரி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்கெட் பால், ஃபுட்பால் எல்லாம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் பார்த்தா அங்கே ரோப் இருந்துச்சு, அதில் நடக்கிறேன்னு சொல்லிட்டு நடந்துகிட்ருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் பேஸ்கெட் பால் விளாண்டோம். அந்த ரோப்பில் சித்விக்கும் ஏறுவேன்னு சொல்லிட்டு, சித்விக்கும் அவங்க மாமா மாதிரி ஏறுவேன்னு சொல்லிட்டு ஏறிட்டுருக்கான். ஏறி எப்படியோ நடந்து வருவான். பயமே இல்லாமல் நடந்து வருவான். அவங்க அத்தையும் மித்ராவும் பிடிச்சிக்கிட்டே வந்தாங்க.
அவனுக்கு கொஞ்சம் பயம் இருக்குது. பட் ஆனால் அவனே தனியாக நடந்து வரணும்னு அவனுக்கு ஆசையும் இருக்குது. பட் நாங்கள் தான் விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தையும் மாமாவும் பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு பிடிச்சி நடந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் எங்கள் மித்ராவும் நல்லா சூப்பராக வந்துட்டா, நடந்து வந்துட்டா. அங்கே நம்ம நேச்சர் பார்க்குள்ளே என்ட்ரு ஆயிடலாம். இதுதான் ஆக்சுவலாக என்ட்ரன்ஸு நேச்சர் பார்க்கோடது. என்பிஎன்பி. இங்கே ஆப்போசிட்டில் ஒரு மேப் இருந்துச்சு. அந்த மேப் ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ணியிருந்தாங்க. அங்கே நம்ம கோயம்புத்தூர் இருந்துச்சு. அப்போ சித்விக்கு வா தம்பி நம்ம கோயம்புத்தூர் போகலாம் அப்படின்னு சொன்னாங்கட்டே உட்காரவே இல்லை. வடை ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு உட்காரவே இல்லை. அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணு மித்ராவையும் சித்விக்கு உட்கார வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தோங்க. அட்மாஸ்பியர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா காற்று செம்மையாக இருந்துச்சு. இங்கே வந்து ஹனிபியோடது இருக்குது. அதுக்குள்ளே வந்து போக முடியாது. அதில் ட்ரஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க ஹனிபியோடது. அதனால் அதுக்குள்ளே போக முடியாது. இது வந்து பட்டர்ஃப்ளை கார்டன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பட்டர்ஃப்ளை கார்டனு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி எங்கேயுமே நான் வந்து பட்டர்ஃப்ளை பார்த்தது லைஃப்பில். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சித்விக்கு ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டான். அவனும் பறந்து பட்டர்ஃப்ளையை பிடிக்கிறான். அவ்வளோ நிறைய டைப்ஸ் ஆஃப் பட்டர்ஃப்ளை இருந்துச்சு. நிறைய இருந்துச்சு, கொச்சான்னு இருந்துச்சு. சித்விக் போகிற இடத்துலலாம் நிறைய பட்டர்ஃப்ளை இருக்காங்க பாருங்கள். அவன் நிற்கிற இடத்துல அவ்வளோ பட்டர்ஃப்ளை இருந்துச்சு. இங்கே பாருங்கள் செம்மையாக இருந்துச்சு. பட்டர்ஃப்ளை அவ்வளோ இருந்தது. அவன் பிடிக்கிறதுக்காக எக்ஸைட்டடாக இருந்தான். பார்த்தா அப்படியே ஒரு பட்டர்ஃப்ளையை பிடிச்சிட்டான். இங்கே பாருங்கள் அவன் பட்டர்ஃப்ளையை பிடிச்சிட்டான். ரொம்ப நல்லா இருந்துச்சு பட்டர்ஃப்ளை கார்டன். அப்புறம் ஸ்டோன்ஸ்லலாம் வந்து பட்டர்ஃப்ளை ஆர்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நடந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த vlog இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.